வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் ஆர். நாம் திரைப்படங்களில் அசாத்திய சக்தி கொண்ட மனிதர்களை பார்த்துருப்போம். அது வெறும் படம் தான். ஆனால் அதுக்கு நிகராக நிஜ வாழ்க்கையில் இருக்கிற சில உயிரினங்கள் அசாத்திய சக்தி கொண்டதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு 5 உயிரினங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1, வுட் ஃப்ராக். இந்த மரத்தவளைகளோட பயாலஜிக்கல் நேம் ரானா சில்வாட்டிகா. இது நார்த் அமெரிக்காவில் வாழ்கிற ஒரு அரிய வகை தவளை இனம். இதை பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண தவளை மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கு ஒரு அசாத்திய சக்தி இருக்கு. குளிர்காலம் வரும்போது இந்த மரத்தவளைகள் தங்களை தற்காத்துக்கிறதுக்காக தங்களை தாங்களே உரைய வச்சுக்கும். இந்த மரத்தவளைகளால உடம்புல இருக்கிற நீரை பனிக்கட்டிகளா மாற்ற முடியும். இது மூலமா இந்த தவளைகளோட உடம்புல எந்த ஒரு பாகமும் செயல்படாது. இரத்த ஓட்டம், இதய துடிப்பு, மூச்சுன்னு எல்லாமே நின்று போகும். மொத்தத்துல குளிர்காலம் முழுக்க இந்த தவளைகள் ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்ச ஒரு டெட் பாடி மாதிரி தான் இருக்கும். எப்போ வசந்த காலம் வருதோ அப்போ அதுங்க உடம்புல இருக்கிற பனி உருக ஆரம்பிக்கும். பனி உருகுன அடுத்த 30 நிமிஷத்துல தவளைகளுக்கு மறுபடியும் உயிர் வரும். நம்பர் 2, ஹேரி ஃப்ராக். ஹாலிவுட்ல எக்ஸ்மேன் அப்படின்னு ஒரு படம் இருக்கு. அதுல வர்ற கதாநாயகனோட பேரு உல்வரின். அவரோட கைவிரல்களுக்கு இடையில இருந்து அவர் தோலை கிழிச்சுக்கிட்டு 6 கத்தி வரும். ஆரம்பத்துல அவரோட எலும்பு தான் கத்தியா வரும். ஆனா ஒரு ரிசர்ச்ல அடமாண்டியம் அப்படின்னு ஒரு மெட்டலை அவரோட உடம்புல செலுத்தி அவரோட எலும்பையே அடமாண்டியமா மாத்திடுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவருக்கு அடமாண்டியம் மெட்டல்ல கத்தி வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது வெறும் படம் தான். ஆனா நிஜ வாழ்க்கையில அதே சக்தி இந்த ஹேரி ஃப்ராக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரிய வகை தவளை இனத்துக்கு இருக்கு. ஆபத்து வரும்போது தங்களோட கால் விரல்கள்ல இருக்கிற எலும்புகளை உடைச்சு விரல்களுக்கு வெளியில தள்ளி அதை ஆயுதமா பயன்படுத்துது. நம்பர் 3, டார்வின்ஸ் பார்க் ஸ்பைடர். இந்த வகையான சிலந்தி இனம் சவுத் ஆப்பிரிக்கால வாழ்ற ஒரு அரிய வகை சிலந்தி. இது இறைய பிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய வலிமையான வலைய பின்னும். அங்க இருக்கிற நீர்நிலைகள்ல 82 அடி வரைக்கும் நீளமான வலைய பின்னுது. இந்த சிலந்திகளோட வலை மற்ற சிலந்திகள் பின்ற வலையை விட 2 மடங்கு அதிக வலிமையா இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அந்த சிலந்திகளோட வலையில ஒரு சின்ன பறவை மாட்டினாலும் அந்த வலையில இருந்து அந்த பறவை தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. நம்பர் 4, டார்டிகிரேட். இதோட அளவு 1/2 மில்லிமீட்டருக்கும் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வெறும் கண்களால் இதை பார்க்க முடியாது. இதுக்கு 8 கால்கள் இருக்கு. இதோட குண்டான உருவம், நடை இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு கரடி மாதிரியே இருக்கும். இது பெரும்பாலும் நீர்நிலைகள்ல தான் வாழும். அதனால தான் இந்த டார்டிகிரேடுக்கு தமிழ்ல நீர்க்கரடிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல எவ்வளவு மோசமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த நீர்க்கரடிகளால உயிர் வாழ முடியும், இனப்பெருக்கமும் செய்ய முடியும். ஆழ்கடல்ல ஏற்படுற அழுத்தத்தை விட 6 மடங்கு அதிகமான அழுத்தத்தை இந்த நீர்க்கரடிகளால தாங்க முடியும். இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த நீர்க்கரடிகளால விண்வெளியிலையும் வாழ முடியும். ஒருவேளை இந்த உலகமே அழிஞ்சு போனாலும் இந்த நீர்க்கரடிகள் உயிரோட இருக்கும். நம்பர் 5, பிளனேரியன் வார்ம். இந்த பிளனேரியன் வார்ம்ங்கிறது ஒரு வகையான தட்டை புழு. இந்த தட்டை புழுக்கள் உலகத்துல இருக்கிற எல்லா நீர்நிலைகள்லையும் வாழுது. இந்த புழுக்களுக்கு தங்களோட உடம்புல எந்த பாகங்கள் துண்டிக்கப்பட்டாலும் அதை திருப்பி வளர்த்துக்கிற சக்தி இருக்கு. அது மட்டும் இல்ல, அதை நீங்க எத்தனை துண்டுகளா விட்டுறீங்களோ அத்தனை துண்டுகளும் தனித்தனி புழுவா உருவாகும். உதாரணத்துக்கு அதோட தலையை மட்டும் தனியா வெட்டினீங்கன்னா வெட்டுப்பட்ட தலையில இருந்து புதுசா ஒரு உடம்பும் உடம்புல இருந்து புதுசா ஒரு தலையும் வளரும். இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, என்னதான் வெட்டுப்பட்டு 2 புழுவா உருவானாலும் புதுசா உருவான புழுவோட மூளைக்கும் பழைய நினைவுகள் இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த 5ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களோட மொபைல தேடி வரும். மறுபடியும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் ஆர்.